स्थापितं येन भूतले वयं रूपः कथामुख्यं ददाति स्वपदान्तिकं वन्दे अहं श्रीगुरोः श्रीयुतपदकमलं श्रीगुरून् वैष्णवांश श्रीरूपं साग्रजातं सगगण रघुनाथान्वितं तं सजीवं सात्वैतं सावधूतं परिजनसहितं कृष्णचैतन्यदेवं श्रीराधाकृष्णपादान् सगगण ललिता श्रीविशाखान्वितांश हे कृष्ण करुणा सिन्धु दीनबन्धु जगत्पते गोपेश गोपिका कान्ता राधाकान्ता नमोस्तुते सप्त काञ्चन गौराङ्गी राधा वृन्दावनेश्वरी वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये वाञ्छकल्पतरुक्ष कृपा सिन्धुभ्य एव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः। नमो ब्रह्मण्यदेवाय ओ ब्राह्मणहिताय च जगद्दिताय कृष्णाय गोविन्दाय नमो नमः। नमो महावतांचाय कृष्णप्रेमप्रदायते कृष्णचैतन्यनाम्ने गौरद्विषे नमः। गुरवे गौरचन्द्राय राधिकाय तथालये कृष्णाय कृष्णभक्ताय तद्भक्ताय माताजी भक्ताय नमो नमः। नमो विष्णुपादाय कृष्णप्रेष्ठाय भूतले श्रीमते भक्तिवेदांत स्वामिनिति नामिने नमस्ते सरस्वती देवे गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादी पाश्चात्य देशधारिणे जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्त वृंद हरे कृष्ण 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 हरे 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 राम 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 हरे कृष्ण कृष्ण हरे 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 राम राम हरे हरे कृष्ण कृष्ण हरे राम राम हरे हरे कृष्ण माता जी। हरे कृष्ण प्रभु जी, थैंक यू प्रभु जी, हरे कृष्णा। ஸோ நேத்துக்கு அத்தியாயம் 10வது அத்தியாயம், அதோட பெயர் என்ன யாராவது சொல்ல முடியுமா? 10வது அத்தியாயத்தின் பெயர், நேத்து பார்த்த அத்தியாயத்தோட பெயர். பக்தி யோகத்துல அர்ஜுனன் விஸ்வரூப தரிசனம். நேத்து பார்த்த 10வது அத்தியாயம் விபூதி யோகம், பகவானுடைய குணங்கள் எல்லாம் நம்ம பார்த்தோம், என்னென்ன இதுல எப்படி வியாபித்திருக்காங்க. இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய அத்தியாயம் தான் வந்து பாத்தீங்கன்னா விஸ்வரூப தரிசனம் அப்படின்னு நம்ம பாக்குறோம். சோ விஸ்வரூப சந்தர்ஷன யோகம், பிரபஞ்ச தோற்றம், எல்லா இடத்துலயும் பகவான் வியாபித்திருக்கார். நேத்து அவரு எல்லா இடத்துலயும் இருக்குன்றத சொன்னார் இல்லையா அர்ஜுனனுக்கு. சோ இப்ப அர்ஜுனன் கேட்பார், எனக்கு அந்த பிரபஞ்சம் முழுவதும் நீங்க உள்ளும் புறமும் உயிருள்ள உயிரற்ற அசையும் அசையற்ற எல்லாத்துலயும் நீங்க இருக்கீங்கன்னா அதை வந்து எனக்கு நீங்க அதை பார்க்கக்கூடிய தகுதி எனக்கு இருந்தால் எனக்கு காட்டுங்க அப்படின்னு சொல்லி கேட்கிறார். ஸோ அந்த விஸ்வரூப தரிசனத்தை தான் நம்ம இப்ப பார்க்க போறோம். இவ்வளவு நாள் வரைக்கும் அவர் ட்ரையல் சொல்லிட்டு இருந்தார். ஸோ இன்னைக்குதான் நம்மளுடைய அந்த ரியல் பிக்சர் வந்து பகவான் காட்ட போகின்றார். ஸோ 10வது அத்தியாயத்துல நம்ம பார்த்தது கிருஷ்ணர் அறியப்படாதவர், அனைவருக்கும் ஆதாரமானவர், விபூதி யோகம், அவருடைய குணங்கள் எல்லாம் நம்ம பார்த்தோம். அறியப்படாதவர் அப்படின்னாக்கா அவரை புரிந்து கொள்வது மிகவும் கடினம், ஆனால் எல்லாவற்றிற்கும் ஆதாரம் பகவான் கிருஷ்ணர். தூய பக்தி என்பது பகவத்கீதையின் சாராம்சம். பகவானுக்கு அனன்ய பக்தி, கலப்படமற்ற எதையும் எதிர்பார்க்காத பக்தி செய்வதுதான் வந்து உயர்ந்தது அப்படின்னு பார்த்தோம். அதுதான் பகவத்கீதையோட சாராம்சம். அர்ஜுனன் கிருஷ்ணரின் உச்ச நிலையை ஏற்றுக்கொள்கின்றார், அதாவது அவர்தான் முழுமுதற் கடவுள் என்பதை அவர் ஏற்றுக்கொள்கின்றார். பகவான் கிருஷ்ணர் தனது விபூதிகளை விவரிக்கிறார். அந்த சூரியன் சந்திரன் இருக்கக்கூடிய அந்த ஒளி, நீர்ல இருக்கக்கூடிய அந்த சுவை, பெண்களிடம் இருக்கக்கூடிய அந்த குணநலன்கள் எல்லாத்தையும் வந்து பகவான் தானே என்பதை விவரிக்கிறார். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடியது வந்து 11வது அத்தியாயம். இது வந்து விஸ்வரூப தரிசனம் பாக்குறோம். அர்ஜுனர் தனது விஸ்வரூப தரிசனத்தை அர்ஜுன காட்டும்படி யார்கிட்ட? கிருஷ்ணர் கிட்ட வந்து எனக்கு அதை பார்க்கக்கூடிய தகுதி இருந்தால் காட்டுங்க. ஏன்னா பகவான் வந்து அவருடைய விபூதிகள்னா குணங்களை பற்றி விவரிக்கின்றார், குணாதிசயங்களை பற்றி விவரிக்கின்றார். சோ அதை கேட்டுட்டு அந்த மாதிரி நீங்க எல்லா இடத்துலயும் இருக்கிறதா இருந்தா எனக்கு வந்து அந்த தகுதி இருந்தால் காட்டுங்கள் அப்படின்னு கேட்கிறார். பகவான் கிருஷ்ணர் தனது விஸ்வரூப வடிவத்தை விவரிக்கின்றார், அல்லது பிரபஞ்ச வடிவத்தை விவரிக்கின்றார். ஃபர்ஸ்ட் அதை பத்த ஒரு டிஸ்கிரிப்ஷன் கொடுக்கிறார் பகவான், அடுத்து அதை காட்டுறார். சோ இந்த பிரபஞ்ச வடிவத்தின் அதை பார்த்த உடனே அர்ஜுனனோட பார்வை என்னவாக இருக்கின்றது, அதை பார்த்தோன்னா அவருடைய நிலை என்னவாக இருக்கின்றது, அர்ஜுனரோட நிலை. சோ அதை அனுபவிக்கின்றார். அது கொஞ்சம் போக போக வந்து பாத்தீங்கன்னா அவருக்கு பயமும் வருது.
அதுலயும் அவர் திருப்பி கேள்விகள் கேட்கின்றார். அதற்கு கிருஷ்ணரோட பதில் கிடைக்கின்றது. அர்ஜுனனோட ஜெபங்கள், அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா அர்ஜுனர் வந்து பிரார்த்தனைகளை வைக்கின்றார் பகவானிடத்தில். இந்த விஸ்வரூப தரிசனத்தை பார்க்கும்போது எனக்கு ரொம்ப பயமா இருக்கின்றது. நீங்கள் எப்போதும் போல 2 கை ரூபத்தில் எங்களுக்கு தரிசனம் கொடுங்கள் அப்படின்னு பார்க்கிறார். அப்ப அந்த மகாபாரத போர்க்களத்தில் எல்லாருமே இருக்காங்க. ஆனா அர்ஜுனனுக்கு மட்டும் தான் பகவானுடைய அந்த தரிசனம் கிடைத்தது. அதை அனுபவிக்கக்கூடிய அந்த தன்மையும் கிடைத்ததுன்னு பார்க்கிறோம். ஸோ கிருஷ்ணரை பார்க்க என்ன வேண்டும் நமக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தூய பக்தி என்பது வேண்டும் என்பதை நம்ம பார்க்கணும். வாசிக்கிறீங்களா பிரபுஜி? ஹரே கிருஷ்ணா. हरे कृष्ण माता जी। ஹரே கிருஷ்ணா. ओम नमो भगवते वासुदेवाय। ओम नमो भगवते वासुदेवाय। ओम नमो भगवते वासुदेवाय। ओम श्री कृष्ण परमात्मने नमः। अद एकदशो अध्याय विश्वरूप दर्शन योग। अर्जुन उवाच मत् अनुग्रहाय परमं मुख्यम् अत्यान्तं संस्थितं यत् प्रयोक्तं वसस्तेन मोहो अयं विगतो मम। हरे कृष्ण माता जी। ஹரே கிருஷ்ண பிரபுஜி. அர்ஜுனன் கூறினான், ஆன்மீகம் சம்பந்தமான பரம ரகசியங்களை அன்புடன் எனக்கு வழங்கியுள்ளீர். இதுக்கு முந்தின அந்த 9வது அத்தியாயம் என்ன பார்த்தோம்? ராஜவித்யா ராஜகுஹ்யா, கலைகளிலே மிகவும் சிறந்தது, உயர்ந்தது, மிகவும் ரகசியமானதுன்னு பார்த்தோம். ஸோ இங்க வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் கிருஷ்ணன் கிட்ட அதை அப்படியே அக்னாலேஜ் பண்றார். அந்த ரகசியங்களை எனக்கு அன்புடன் வழங்கியுள்ளீர். தங்களது இத்தகைய அறிவுரைகளை கேட்டதால் இப்போது எனது மயக்கம் தெளிந்து விட்டது. ஃபர்ஸ்ட் அத்தியாயத்துல, அதுவும் செகண்ட் அத்தியாயத்துல எல்லாம் அவர் என்ன சொன்னார்? ரொம்ப குழப்பமா இருக்கு கிருஷ்ணா, எதை செய்யறது எதை விடுறதுன்னு எனக்கு தெரியல, ரொம்ப இன்டிசிஷன், எனக்கு குழப்பமா இருக்குன்னு சொன்னார் இல்லையா? ஆனா இப்ப வந்து பாத்தீங்கன்னா அர்ஜுனன் சொல்றார், எனக்கு இப்ப தெளிவாக இருக்கின்றது. இந்த உடல் வந்து பெரிஷபிள், அழியக்கூடியது. ஆன்மா என்பது நித்தியமானது, எட்டர்னல். சோ நாம வந்து இறக்கும் போது இந்த ஜட உடல் தான் அழிகின்றது. ஆனா உள்ள இருக்கக்கூடிய ஆத்மா த்ரூஅவுட் த லைஃப் நம்ம என்ன பண்ணமோ அந்த சூக்ஷ்ம உடலை தாங்கிக் கொண்டு, அந்த கர்ம பலன்களை தாங்கிக் கொண்டு அடுத்த பிறப்புக்கு செல்கின்றது அப்படின்றத வந்து அந்த ஞானம் வந்து கிடைக்கின்றது. சோ இப்ப வந்து அவர் என்ன சொல்றார்? எனது மயக்கங்கள் தெளிந்து நான் வந்து ரொம்ப தெளிவா இருக்கேன் அப்படின்றார். 2வது 3வது ஸ்லோகம் பிரபுஜி வாசிங்க. हरे कृष्ण माता जी। ஹரே கிருஷ்ணா. पावाब्जौ हि भूतानां सुधौ विस्तरशो मया त्वत्तः कमलपत्राक्षं महात्म्यम् अविभाव्ययम्। एवम् एतत् यदा तत्त्वम् आत्मानं परमेश्वर द्रष्टुम् इच्छामि ते रूपम् ऐश्वरं पुरुषोत्तम। हरे कृष्ण माता जी। ஹரே கிருஷ்ணா. தாமரை கண்களை உடையவரே, ஒவ்வொரு உயிர்வாழியின் தோற்றம் மற்றும் மறைவினை பற்றி உம்மிடமிருந்தே விவரமாக கேட்ட நான் தற்போது உமது அழிவற்ற பெருமைகளை உணர்ந்துள்ளேன். நீங்க உங்ககிட்ட இருந்தே நான் அந்த ஞானத்தை கிடைத்ததுனால, வேற யார்கிட்ட இருந்தும் இல்ல. ஏன்னா இப்போ ஒரு 10 பேரை நிக்க வச்சுட்டு ஒருத்தவங்க கிட்ட ஒரு ரகசியம் சொல்றோம்னு வச்சுக்கோங்க. அது எல்லாம் அந்த 10 பேரை தாண்டி கடைசியா வரும்போது பாத்தீங்கன்னா வேற மாதிரி நமக்கு வந்து இன்ஃபர்மேஷனே என்ன இருந்ததோ அது அப்படியே திரிந்து வந்து நமக்கு கிடைக்கும். ஆனா இங்க வந்து பாத்தீங்கன்னா அதுக்குதான் அர்ஜுனன் சொல்றார். அந்த ஒவ்வொரு உயிர்வாழியின் தோற்றம், ஒரு ஒரு உயிரோட அந்த தோற்றம் மற்றும் மறைவு எல்லாத்தையும் உங்ககிட்ட இருந்தே விவரமாக கேட்டேன். ஏன்னா இவர்தான் ஆதி மூலம் இல்லையா? பகவான் தான் சிருஷ்டிகர்த்தா. சோ உங்ககிட்ட இருந்தே நான் அதை கேட்டதுனால உங்களோட அழிவற்ற பெருமைகளை உணர்ந்துள்ளேன். உத்தம புருஷரே, உன்னத உருவே, நான் தங்களை தங்களுடைய உண்மை நிலையில் என் முன் காண்கின்றேன் என்ற போதிலும் தங்களைப் பற்றி தாங்களே விளக்கியபடி இந்த பிரபஞ்ச தோற்றத்திற்குள் தாங்கள் எவ்வாறு உட்புகுந்து உள்ளீர் என்பதைக் காண நான் விரும்புகின்றேன். உமது அந்த ஐஸ்வர்ய ரூபத்தினை காண நான் ஆவலுடன் உள்ளேன். சோ அவர் வந்து பாத்தீங்கன்னா அவர் சொல்றாரு, எல்லா இடத்துலயும் வந்து பகவான் வந்து இருக்கான்னு சொன்னதுனால, நீங்க எப்படி ஒரு ஒரு பிரபஞ்சத்திற்குள்ள எல்லாத்துலயும் இருக்கீங்கன்றத காண்பதற்கு நான் மிகவும் ஆவலாக உள்ளேன். அதனால எனக்கு வந்து அந்த விஸ்வரூப தரிசனத்தை காட்டுங்கள்ன்னு சொல்லி கேட்பார். 4வது ஸ்லோகம், 5வது ஸ்லோகம் பிரபுஜி வாசிங்க. हरे कृष्ण माता जी। ஹரே கிருஷ்ணா. मन्यसे यदि तच्चक्यं मया द्रष्टुम् इति प्रभो योगेश्वर ततो नीत्वा। श्री भगवान वाच पार्थरूपाणि शतशो अध सहस्रशः नानाविधानि दिव्यानि नानावनाकृतीनि च ஹரே वर्णाकृतीनि கிருஷ்ணா. च। हरे कृष्ण माता जी। ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. உமது விஸ்வரூபத்தை என்னால் பார்க்க முடியும் என்று தாங்கள் நினைத்தால் எம்பெருமானே, எல்லா யோக சக்திகளின் இறைவனே, அந்த எல்லையற்ற விஸ்வரூபத்தை எனக்கு காட்டியருளும். உங்களுடைய அந்த விஸ்வரூபத்தை பார்க்கக்கூடிய தகுதி எனக்கு இருந்ததுன்னா பகவானே, எனக்கு அந்த எல்லையற்ற விஸ்வரூபத்தை காட்டி எனக்கு அருள் புரிவீராக அப்படின்னு ரொம்ப தாழ்மையோட கேட்கிறார். அதற்கு பகவான் சொல்றார், புருஷோத்தமரான முழுமுதற் கடவுள் கூறினார், பிருத்தாவின் மகனே,
எனது அன்பு அர்ஜுனா, லட்சக்கணக்கான வடிவில் பலதரப்பட்ட நிறத்துடன் தோன்றும் எனது பல்வகையான திவ்ய ரூபத்தினை, எனது வைபவத்தினை இப்போது காண்பாயாக அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து பிரபஞ்சம் விஸ்வரூப தரிசனத்தை வந்து காட்டப் போகின்றார். 6வது ஸ்லோகம் and 9வது ஸ்லோகம் பிரபுஜி. हरे कृष्ण माताजी। ஹரே கிருஷ்ண. पश्चादित्यान् वसून् रुद्रान् अश्विनौ मरुतस्तथा बहून् यत्तृष्ट भुवानि पश्चाश्चर्याणि भारत। संजय उवाच एवम् उक्त्वा ततो राजन् महो योगेश्वरो हरिः तस्याम् आसपाताय परमं रूपम् ऐश्वरम्। हरे कृष्ण माताजी। ஹரே கிருஷ்ண. பரதர்களில் சிறந்தவனே, ஆதித்யர்கள், வசுக்கள், ருத்ரர்கள், அஸ்வினி குமாரர்கள் மற்றும் இதர தேவர்கள் அனைவரையும் இங்கே பார். ஏன்னா எல்லாருமே பகவானிடத்தில் வந்ததுனால அவங்க எல்லாருடைய ரூபத்தையும் என்னுள் பார் அப்படின்னு காட்டுறார். இதற்கு முன்பு யாரும் கண்டிராத, கேட்டிராத பல ஆச்சரியமான விஷயங்களை பார். யாரும் பார்க்காத, கேட்காத பல ஆச்சரியமான விஷயங்களை வந்து நான் உனக்கு காட்டுறேன் பார் அப்படின்னு சொல்றார். அடுத்து சஞ்சயன் கூறினான். இந்த மாதிரி அடுத்த 6, 7, 8ல வந்து அவர் எக்ஸ்பிளைன் பண்ணிட்டே இருப்பார். எப்படி எல்லாம் யாரெல்லாம் இருக்காங்கன்னு. இப்ப சஞ்சயன் கூறினான், மன்னா இவ்வாறு கூறிய பின் எல்லா யோக சக்திகளுக்கும் இறைவனாக விளங்கும் முழுமுதற் கடவுள் தமது விஸ்வரூபத்தினை அர்ஜுனனுக்கு காட்டினார். எல்லாத்தையும் சொன்னதுக்கு அப்புறம் பகவான் கிருஷ்ணர் அர்ஜுனனுக்கு அந்த விஸ்வரூப தரிசனத்தை காட்டினார் மன்னா அப்படின்னு சொல்லிட்டு சஞ்சயன் வந்து திருதராஷ்டிரர் கிட்ட சொல்றார். 10வது 11வது ஸ்லோகம் பிரபுஜி. हरे कृष्ण माताजी। ஹரே கிருஷ்ண. अनेक वक्त्र नयनम् अनेकाद्भुत दर्शनम् अनेक दिव्याभरणम् दिव्याने कोट्यदायुधम् दिव्यमाल्याम्बरधरम् दिव्याकन्दानुलेवनम् सर्वाश्चर्यमयं देवम् अनन्दं विश्वतोमुखम्। हरे कृष्ण माताजी। ஹரே கிருஷ்ண பிரபு. அந்த விஸ்வரூபத்தில் அநேக கண்களையும் அநேக வாய்களையும் அநேக அற்புதமான தரிசனங்களையும் அர்ஜுனன் கண்டான். பகவான் வந்து இப்ப என்னோட அந்த விஸ்வரூபத்தை பார் அப்படின்னு சொல்லிட்டு காட்டுறாரு. அதை பார்த்த உடனே அர்ஜுனனுக்கு என்ன நடக்குதுன்னே புரியல அவருக்கு. ஏன்னா எங்க பார்த்தாலும் பகவானுடைய கண்கள் இருக்கு. அநேக கண்கள், அநேக வாய்கள், அநேக அற்புதமான தரிசனங்கள். அவர் போட்டிருக்க மாலை முதல் கொண்டு இங்க வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்க. சோ அந்த தெய்வீகமான ஆபரணங்களால் அலங்கரிக்கப்பட்டிருந்த அந்த ரூபம் திவ்யமான ஆயுதங்கள் பலவற்றை தாங்கி இருந்தது. என்ன அது திவ்யமான சங்கு, சக்கரம், கதா, அதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா திவ்யமான ஆயுதங்கள் பாக்குறோம் பகவானிடத்துல இருக்கிறதுனால. சோ இவங்க இதெல்லாம் பாக்குறாரு அர்ஜுனர். தெய்வீகமான மாலைகளையும் ஆடைகளையும் அணிந்திருந்த அவரது உடலில் பல்வேறு திவ்யமான வாசனை பொருட்கள் பூசப்பட்டிருந்தது. அவை அனைத்தும் அற்புதமாக, பிரகாசமாக, எல்லையற்றதாக எங்கும் பரவி காணப்பட்டது. இவன் நம்மளே வந்து ஒரு குறிப்பிட்ட அளவு வரைக்கும் தான் நம்மளால பார்க்க முடியும் இல்லையா? ஆனா இங்க வந்து பாத்தீங்கன்னா, இப்ப அடுத்ததுல அவர் சொல்வார், பகவானுக்கு ஆதியும் அல்ல, அந்தமும் அல்ல, எல்லா இடத்துலயும் அவர் பிரிந்து பறந்து இருக்கின்றார் கிருஷ்ணர் அப்படின்னு சொல்லிட்டு. சோ இத பார்க்கிறதுக்கு நம்மளுடைய அந்த ஊனமான ஜட கண்களால முடியாது. ஆன்மீகமான அந்த திவ்ய கண்களை பகவான் கிருஷ்ணர் வந்து அர்ஜுனனுக்கு அருளியதுனால அந்த பார்வையின் மூலமாக அர்ஜுனனால இதையெல்லாம் சாத்தியமாக்கப்பட்டது. அதெல்லாம் பார்க்கிறார் அப்படின்னு சொல்லலாம். பகவான் இங்க வந்து பாத்தீங்கன்னா அவருடைய திவ்யமான ரூபங்களை வந்து அர்ஜுனன் பார்க்கிறார். அதை அவர் டிஸ்கிரைபும் பண்றார். படிங்க பிரபுஜி 12, 13. हरे कृष्ण माताजी। ஹரே கிருஷ்ண பிரபுஜி. दिवि सूर्य सहस्रश्च भवेत् युगपत् उत्थिता तदिवाह सदृशी सा स्यात् पाशस्तश्च महात्मनः तत्रैकं जगत्कृष्णं प्रविभक्तम् अनेकता अवश्यत् देवदेवस्य शरीरे पाण्डवस्तथा। ஹரே கிருஷ்ண பிரபுஜி. ஆகாயத்தில் பல்லாயிரக்கணக்கான சூரியன்கள் ஒரே சமயத்தில் உதயமானால் ஒருவேளை அந்த பரமபுருஷருடைய விஸ்வரூபத்திற்கு சமமாகலாம். ஒரு சூரியனையும் நம்மளால பார்க்க முடியல. ஆனா அப்ப அங்க வந்து பாத்தீங்கன்னா அவ்வளவு ஒரு பிரகாசமாக இருந்ததாம் அர்ஜுனன். சோ அந்த ஆகாயத்துல பாத்தீங்கன்னா பல்லாயிரக்கணக்கான நிறைய சூரியன்கள் வந்தா ஒருவேளை அந்த அந்த விஸ்வரூப ஜோதிக்கு மேபி வந்து சமமாகலாம். அச்சமயத்தில் இறைவனுடைய விஸ்வரூபத்தில் பற்பல ஆயிரங்களாக பிரிந்திருந்த அகிலத்தின் பல்வேறு விஸ்தாரங்களை எல்லாம் ஒரே இடத்தில் அர்ஜுனனால் காண முடிந்தது. சோ இந்த அகிலம், இந்த உலகத்துல எங்கெங்கெல்லாம் இருக்கும் அந்த இதெல்லாம் ஒருமித்து பகவான் வந்து இங்க வந்து அர்ஜுனனுக்கு காட்டுறார்.
நம்ம இப்ப இங்கதான் என்ன இருக்கோ, இப்ப நமக்கு முன்னாடி என்ன இருக்கோ அதான் பார்க்க முடியும். ஆனா இங்க வந்து பாத்தீங்கன்னா, அர்ஜுனனுக்கு பகவான் இந்த உலகத்தில் என்னெல்லாம் இருக்கோ, பாலைவனம், நீர்நிலைகள் எல்லாத்தையும் ஒரே இடத்துல வந்து அர்ஜுனனுக்கு வந்து காட்டுறார் பகவான். அதனாலதான் அது திவ்யமான பார்வை கொண்டு அந்த இத பார்க்கிறார். 14வது ஸ்லோகம் பிரபுஜி. हरे कृष्ण माताजि। ஹரே கிருஷ்ண. ततः स विस्मयाविष्टो हृष्टरोमा धनञ्जयः प्रणम्य शिरसो देवं कृत्स्नाञ्जलिर् अभाषत। हरे कृष्ण माताजि। ஹரே கிருஷ்ண பிரபுஜி. பின்னர் வியப்பினாலும் குழப்பத்தினாலும் மூழ்கிய அர்ஜுனன் தனது உடலில் மயிர்கூச்செறிய சிரம் தாழ்த்தி வணங்கியபடி கூப்பிய கரங்களுடன் முழுமுதற் கடவுளிடம் பிரார்த்தனை செய்ய தொடங்கினான். சோ இதெல்லாம் பார்த்தோன்னா அர்ஜுனனுக்கு வந்து ஒரு ஒரு ஆர்வத்துல அவர் கேட்டார். ஓகே, பிரபஞ்சம் ஃபுல்லா நீங்க இருக்கிறீங்கன்னா எனக்கு அந்த அந்த ரூபத்தை காட்டுங்களேன் அப்படின்னுட்டு. அவர் ஏன் கேட்கிறாருன்னா, நம்மள மாதிரியான பௌதீக மக்களுக்காக அதை கேட்கிறார். அப்புறம் நமக்கு அந்த நம்பிக்கை இருக்காம போகும் இல்லையா? அதற்காக அந்த இத வந்து உண்மை அப்படின்றத நிலைநிறுத்துவதற்காக அர்ஜுனன் நம் சார்பாக கிருஷ்ணரிடத்துல கேட்கிறார். அத பார்த்த உடனே அவருக்கு ரொம்ப குழப்பம், பயமும் வருகின்றது அவருக்கு. ரொம்ப சிரம் தாழ்த்தி எங்க பார்த்தாலும் விழுந்து விழுந்து கும்பிடுவார். ஏன்னா எங்க பார்த்தாலும் பகவானே தெரிகிறார் அவருக்கு. அதனால அவர் எல்லா திசைகளிலும் 360 ஆங்கிள்ல வந்து அவர் என்ன பண்றார்? விழுந்து விழுந்து கும்பிடுறார். அவர்கிட்ட பிரார்த்தனைகளை செய்ய ஆரம்பித்து விடுகின்றார். பகவானே, நீங்கள் முழுமுதற் கடவுள் என்பதை நான் உணர்ந்து விட்டேன் அப்படின்னு. 15, 16வது ஸ்லோகம் பிரபுஜி. हरे कृष्ण माताजि। ஹரே கிருஷ்ண. अर्जुन उवाच पश्यामि देवांश तव देवदेहे सर्वांश तथा भूतविशेषसङ्घान् ब्रह्माणम् ईशं कमलासनस्थम् ऋषींश्च सर्वान् वरकांश्च दिव्यान् अनेकबाहूदरवक्त्रनेत्रं पश्यामि त्वां सर्वतो अनन्तरूपं नान्तं न मध्यं न पुनस्तवादिं पश्यामि विश्वेश्वर विश्वरूप। हरे कृष्ण माताजि। ஹரே கிருஷ்ண பிரபுஜி. அர்ஜுனன் கூறினான், எனது அன்பிற்குரிய இறைவனே கிருஷ்ணா, எல்லா தேவர்களும் பற்பல இதர உயிரினங்களும் உமது உடலில் சிறப்பாக வீற்றிருப்பதை நான் காண்கின்றேன். எல்லாரும் உங்க உடம்புக்குள்ள இருக்கதை என்னால பார்க்க முடியுது கிருஷ்ணா. தாமரை மலரில் அமர்ந்துள்ள பிரம்மதேவன், சிவபெருமான், பல்வேறு ரிஷிகள் மற்றும் திவ்யமான நாகங்களையும் நான் காண்கின்றேன். எல்லாரையும் வந்து உங்களுடைய திவ்யமானவர்களை எல்லாம் நான் உங்ககிட்ட பாக்குறேன். இங்க வந்து பாத்தீங்கன்னா எல்லாமே பஞ்சபூதங்கள் முதல் கொண்டு எல்லாமே பகவானாக இங்க வந்து காட்சியளி. உலகத்தின் இறைவனே, விஸ்வரூபமே, நான் உமது உடலில் பற்பல கைகளும் வயிறுகளும் வாய்களும் கண்களும் எல்லையற்று எங்கும் பரவி இருப்பதை காண்கின்றேன். உம்மில் நான் ஆதியையோ நடுவையோ முடிவையோ காண முடியவில்லை. எங்க இந்த அவர் ஆரம்பிக்கிறார், எங்க வந்து மத்தியில இருக்காரு, எங்க முடியுதுன்றத பார்க்க முடியல. ஏன்னா அத்தனை ரூபங்களாகவும் பகவான் வந்து இங்க வியாபித்து இருக்கின்றார். அதனால அவருக்கு ரொம்ப குழப்பம் ஆயிடுது. பிரேயரை ஸ்டார்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாரு. அதனால அவர் வந்து புகழ்ந்து சொல்ல ஆரம்பிச்சிட்டாரு இங்க. பிரபுஜி 17, 18, 20, 21. हरे कृष्ण माताजि। ஹரே கிருஷ்ண. किरीटिनं कदिनं चक्षिणं च तेजो राशिं सर्वतो दीप्तिमन्दं पश्यामि त्वं तुर्निरीच्यं समन्तात् दीप्तानलात् युक्तिम् अप्रमेयम् त्वम् अक्षरं परमं वेदितव्यं त्वम् अस्य विश्वस्य परं निधानं त्वम् अव्ययः शाश्वतं धर्मगोप्ता सनातन त्वं पुरुषो मतो मम। त्वाम् आपृथिव्योर् इदम् अन्तरं हि व्याप्तं त्वयैकेन दिशश्च सर्वाः दृष्ट्वात्भुतं रूपम् उग्रं तवेदं प्रोक्तं प्रव्यिदं महात्मन् अमी हि त्वां सुरसङ्गा विशन्ति केचित् पीडाः प्राञ्जलयो गृह्णान्ति स्वस्तियुक्ता महर्षिसिद्धसङ्गाः स्वन्ति त्वां सुदीपि पुष्कालभीः। हरे कृष्ण माताजि। ஹரே கிருஷ்ண. புஷ்கலா. அளக்க முடியாத சூரிய ஒளி அல்லது கொழுந்து விட்டு எரியும் நெருப்பினை போன்று எல்லா திசைகளிலும் பிரகாசமாக விளங்கும் ஜோதியினால் உமது உருவத்தை பார்ப்பதற்கு கடினமாக உள்ளது. இருப்பினும் பற்பல மகுடங்கள், கதைகள் மற்றும் சக்கரங்களால் அலங்கரிக்கப்பட்டுள்ள உமது உருவம் எல்லா இடங்களிலும் பிரகாசமாக விளங்குகின்றது.
அறிய வேண்டியவைகளில் முதன்மையானவர் நீரே. எல்லா அகிலங்களுக்கும் இறுதி ஆதாரமும் நீரே. நீர் அழிவற்றவர், மிக பழமையானவர், தர்மத்தின் நித்திய பாதுகாவலர் மற்றும் புருஷோத்தமர் ஆகிய முழுமுதற் கடவுள். இதுவே எனது அபிப்பிராயம். நீங்களே எல்லாம் அப்படின்றார். தாங்கள் ஒருவரே என்ற போதிலும் வானம், பூமி மற்றும் இரண்டிற்கும் இடைப்பட்ட இடம் என எல்லா திசைகளிலும் வியாபித்துள்ளீர். எங்கேயுமே நான் டிஃபரன்ஸ் பண்ணி பார்க்க முடியும். உங்களை தவிர்த்து என்னால எதையுமே பார்க்க முடியல கிருஷ்ணா. மகாத்மாவே, இந்த அற்புதமான உக்கிர ரூபத்தை கண்டு மூவுலகமும் குழம்பியுள்ளது. தேவர்கள் அனைவரும் உம்மிடம் சரணடைந்து உம்மில் புகுந்து கொண்டுள்ளனர். அதையும் அவர் அதுலயே பார்க்கிறார், விஸ்வரூபத்திலே பார்க்கிறார். அவர்களில் சிலர் மிகவும் அச்சமுற்று கூப்பிய கரங்களுடன் பிரார்த்தனை செய்கின்றனர். மகரிஷிகளும் சித்தர்களும் அமைதி அமைதி என்று கதறியபடி இங்கும் அங்கும் ஓடும் வண்ணமாக இருக்கின்றார்கள். வேத மந்திரங்களை பாடி உம்மிடம் பிரார்த்தனை செய்கின்றார்கள் அப்படின்ற கிருஷ்ணர் கிட்ட அர்ஜுனர் சொல்றார். சோ பாத்தீங்கன்னா பகவான் எல்லா இடத்துலயும் வியாபித்திருக்கின்றார். அவரை தவிர்த்து என்னால எதையுமே பார்க்க முடியல. சில முனிவர்கள் வந்து பாத்தீங்கன்னா பிரார்த்தனை செய்துட்டு அமைதி அமைதி, ஏன்னா அந்த விஸ்வரூப தரிசனத்துல எல்லாமே வரும். கோரமா இருக்கிறதும் இருக்கு, அமைதியா இருக்கிறதும் இருக்கு. சோ அதான் வந்து இங்க பாக்குறோம். 23, 24 ஸ்லோகம் பிரபுஜி. हरे कृष्ण माताजी। हरे कृष्ण। हरे कृष्ण। रूपम हरे कृष्ण प्रभुजी, पंचांग प्रणाम। वक्र नेत्रम महाभागो बहु बाहुरपादम बहुधरम बहु संस्ट्रा करालम दृष्ट्वा लोक प्रवियदि दास तदाहम नव सुषु दीप्तम अनेक वर्णम व्यात्ताननम दीप्त विशाल नेत्रम दृष्ट्वा इत्वाम प्रवियादि तांतर आत्मा त्रिदम न विद्यामि शमम सा विष्णु। हरे कृष्ण माता। हरे कृष्ण प्रभुजी, हरे कृष्ण प्रभुजी। வலிமையான புயங்களை உடையவரே, உமது பற்பல முகங்கள், கண்கள், கைகள், வயிறுகள், கால்கள் மற்றும் உமது பற்பல பயங்கரமான பற்களை கண்டு தேவர்கள் உட்பட உலகிலுள்ள அனைவரும் குழம்பியுள்ளனர். அவர்களைப் போலவே நானும் குழம்பியுள்ளேன். பகவானை நம்ம சாந்தமா தானே பார்த்திருக்கோம். இது என்ன ரொம்ப எல்லா இதுலயும் கொடூரமா இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே குழம்புனது மட்டும் இல்லாம அமைதி அமைதின்றும் முனிவர்கள் எல்லாம் ரிஷிகள்லாம் பிரார்த்தனையும் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. எங்கும் நிறைந்த விஷ்ணுவே, வானத்தை தொடும் உமது பற்பல ஒளிரும் நிறங்கள், திறந்த வாய்கள் மற்றும் பிரகாசிக்கக்கூடிய விஷாலமான கண்களுடன் உம்மை நான் காணும் போது எனது மனம் பயத்தினால் குழம்புகின்றது. ஒரு விஷயத்த ஆச்சரியமான விஷயத்த பார்க்கும்போது நமக்கு அங்க பயம் பின்னாடியே தொடரும். அதுதான் இங்க நடக்குது. சோ எனது மனதின் சமநிலையை தக்க வைப்பது இனிமேல் என்னால் முடியாது. இல்ல இதை பார்த்த உடனே ஃபர்ஸ்ட் வந்தோம்னா ஆச்சரியமா இருந்துச்சு. என்ன இது இப்படி நம்மளால, அதான் பகவான் என்ன சொன்னாரோ அந்த மாதிரியே எல்லாமே இருக்கே. சிவபெருமான், பிரம்மதேவர் எல்லாரையும் அவருக்குள்ளேயே பாக்குறமே அப்படின்னு சொல்லிட்டு ஃபர்ஸ்ட் ஆச்சரியமா இருந்தது. போக போக என்ன ஆயிடுச்சு, அவருக்கு பயம் வர ஆரம்பிச்சிருச்சு அப்படின்றத நம்ம இங்க பாக்கலாம். அப்புறம் சொல்றாரு, இனிமேலும் என்னோட மனதோட சமநிலை என்னால பண்ண முடியாது கிருஷ்ணா அப்படின்னு சொல்லிட்டு இப்ப அடுத்த பிரார்த்தனையோட இதுல என்ன என்ன கேக்குறாங்க பாக்கலாம். 26, 27, 28. हरे कृष्ण माताजी। हरे कृष्ण प्रभुजी। अमी सत्वां धृतराष्ट्रस्य पुत्राः सर्वे सखैवावनि बालसङ्गैः भीष्मो द्रोणः सूतपुत्रस्तथालौ सहास्मदीयै अभियोधमुख्यैः वक्त्राणि ते स्वरमाणा विशन्ति तंस्रा करालानि भयागनानि केचित् विलग्ना दशनान्तरेषु सन्तुष्टन्ते शूर्णितै उत्तमाङ्गैः यदा नदीनां बहवो अम्बुवेगाः समुद्रम् एवाभिमुखा स्रवन्ति तदा तवामि नरलोकवीरा विशन्ति वक्त्रान् यभि विज्वलन्ति। हरे कृष्ण माताजी। हरे कृष्ण प्रभुजी, தேங்க்யூ பிரபுஜி. நான் யோசிச்சேன் அந்த லாஸ்ட் ஒரு லைன் மறைஞ்சிருக்கே, எப்படி படிக்க போறான்னு தெரியலையே பிரபுஜின்னு கரெக்டா படிச்சிட்டேன். கையில எது வச்சிருக்கீங்களா? சாஃப்ட் காப்பி புக் இருக்குங்க மாதாஜி. ஓ ஹரே கிருஷ்ண, ஹரே கிருஷ்ண. ஹரே தனது கிருஷ்ண. கூட்டத்தைச் சேர்ந்த மன்னர்களுடன் திருதராஷ்டிரன் எல்லா புத்திரர்களும் பீஷ்மர், துரோணர், கர்ணன் மற்றும் நமது முக்கிய வீரர்களும் உம்முடைய வாய்க்குள்ளேயே விரைந்து நுழைகின்றனர். அவர்களில் சிலர் உமது பற்களுக்கு இடையே நசுக்கப்படுவதையும் நான் காண்கின்றேன். சோ இங்க வந்து பாத்தீங்கன்னா கிருஷ்ணர் என்ன சொல்றார், எல்லாரும் வந்து பாத்தீங்கன்னா நான் இங்க மகாபாரத குருக்ஷேத்திர போர்க்களத்துல இருக்க எல்லாரையும் வந்து நான் உங்களுடைய இந்த விஸ்வரூப தரிசனத்துல பாக்குறேன். அவர்களுடைய அந்த
100 பிள்ளைகளை பார்க்கின்றேன். மகாபாரத அந்த குருக்ஷேத்திர போர்க்களத்துல இருக்க எல்லாருமே இருக்காங்க. மெயினா பீஷ்மர், துரோணர், கர்ணன் எல்லாமே இருக்காங்க. எல்லாரும் எப்படி வந்து ஒரு நதி வந்து வேக வேகமா கடலை நோக்கி போகுமோ, ஆஹா நம்மளுடைய நம்மளுடைய இதுதான் வந்து ரிசோர்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுடைய அந்தம் இதுதான் சொல்லிட்டு எப்படி வேகமா ஓடுமோ, அது போல பகவானுடைய அந்த வாய்க்குள்ள இவங்க எல்லாம் விரைந்து நுழைகின்றார்கள். அது மட்டும் இல்ல, அவங்களுடைய அந்த கோரமான பல்ல வந்து கொஞ்சம் பேர் வந்து நசுக்கவும் படுகின்றார்கள். இந்த இது பாத்தீங்கன்னா ஈவன் அர்ஜுனனுக்கு மட்டும் இல்ல, நமக்குமே வந்து கொஞ்சம் பயமா இருக்கும் இல்லையா? சோ பஞ்சபூதங்களோட அந்த இது பிளஸ் மற்ற என்னென்ன ரூபத்துல பகவான் இருக்கின்றாரோ அது. சோ அதெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப பயமா இருக்கு. நதிகளின் பல்வேறு அலைகள் கடலை நோக்கி செல்வது போல இந்த மாவீரர்கள் அனைவரும் எரிகின்ற உமது வாயினுள் நுழைகின்றனர். அதை பார்க்கும்போது மிகவும் பயமாக இருக்கின்றது அர்ஜுனனுக்கு. 20 32 பிரபுஜி. 32. हरे कृष्ण माताजी। हरे कृष्ण. श्री भगवान उवाच कालो अस्मि लोकक्षयकृत् प्रवक्तृतो लोकान् समाहर्तुम् इह प्रवृत्तः हृदे अभित्वां न भविष्यन्ति सर्वे ये अवस्थिताः प्रत्यनेकेषु योधाः। हरे कृष्ण माताजी। ஹரே கிருஷ்ண பிரபுஜி. ஞாபகம் இருக்கா யாருக்காவது பகவத்கீதை நம்ம ஃபர்ஸ்ட் சாப்டர் படிக்கும்போது 5 விஷயங்களை பத்தி பகவத்கீதையில படிக்க போறோம் அப்படின்னு சொன்னோம். ஞாபகம் இருக்கா? யாரு சொல்றீங்க? மாதாஜி சொல்றீங்களா இல்ல பிரபுஜி சொல்றீங்களா? 5 விஷயங்களை பத்தி நம்ம பகவத்கீதையில படிக்க போறோம். அதுதான் வந்து நம்ம பகவத்கீதை வந்து சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னு. யாரு சொல்றீங்க? 5 விஷயங்கள் ஞாபகம் இருக்கா? இங்க இப்ப வந்து பகவான் இங்க காலம் அப்படின்றத பத்தி சொல்றார். சோ 1 நான் சொல்லிட்டேன். மத்த 4 விஷயங்கள் என்ன சொல்லுங்க? யாரு சொல்றீங்க? இருக்கீங்களா லைன்ல? ஹரே கிருஷ்ணா மாதாஜி, பிரபுஜி, சுஷீலா மாதாஜி, சாமிநாதன் பிரபுஜி. 5 விஷயங்கள் இருக்க என்ன? மாட்டாது. சொல்லுங்க. ஞாபகம் இருக்கா உங்களுக்கு 5 விஷயங்கள் என்னன்னு? மறந்துருச்சு மாதாஜி. ஆத்மா, பரமாத்மா, காலம், பிரகிருதி இந்த இயற்கை, அதுக்கப்புறம் நம்மளுடைய கர்மா. ஞாபகம் இருக்கா? சோ பகவான் ஆத்மா, சாங்கிய யோகம் 2வது சாப்டர்லயே நம்ம பார்த்துட்டோம். ஆத்மா என்பது எட்டர்னல். அது வந்து பகவான் கிட்ட என்ன குவாலிட்டிஸ் இருக்கோ அதெல்லாம் இருக்கு. சோ ஆத்மாவை பத்தின ஞானத்தை நம்ம ஆல்ரெடி பார்த்துட்டோம். பரமாத்மா பகவானுடைய ஞானத்தை இப்ப அந்த 3 ரூபங்கள்ல வியாபித்திருக்கின்றார். இப்ப அந்த விஸ்வரூப தரிசனம், அவருடைய விபூதி யோகம், அதுல நம்ம வந்து பகவானை பத்தியும் பார்த்தாச்சு. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா பிரகிருதி இந்த இயற்கை எப்படிப்பட்டது, அதுல என்னென்ன குணங்கள் இருக்குன்றத நம்ம வரப்போகின்ற அத்தியாயத்துல பார்க்க போறோம். அதுல ஒண்ணு வந்து காலம், கடைசியா இருக்கிறது கர்மா. நம்மளுடைய செயல்களை எப்படி செய்யணும்ன்றத கடைசி 6 அத்தியாயத்துல நம்ம திருப்பி முதல் 6 அத்தியாயத்துல பார்த்துட்டோம். கர்ம யோகான்றதுல நம்ம பார்த்தோம். சோ இன்னொன்னு வந்து பாத்தீங்கன்னா காலம். காலம்னா என்ன அப்படின்னாக்கா இந்த டைம் ஃபேக்டர். சோ இங்க வந்து பாத்தீங்கன்னா பகவான் என்ன சொல்றார்? புருஷோத்தமரான முழுமுதற் கடவுள் கூறினார், காலம் நான், உலகங்களை அழிப்பவற்றில் மிகப்பெரியவன் நான். எல்லா மக்களையும் அழிப்பதற்காகவே நான் வந்துள்ளேன். ஏன் ஆல்ரெடி பூமாதேவி போய் சொல்லியிருக்காங்க, என்னால இந்த பாரத்தை தாங்க முடியல. இவங்க பண்ற அட்டுழியங்கள், பாவங்கள் வந்து அதிகமாயிட்டே போகின்றது. அந்த பாவச்சுமையை குறைக்க வேண்டும். அந்த பாவத்தை குறைக்கணும்னா அதை செய்யறவங்கள குறைக்கணும் இல்லையா? அதனால நீங்க வந்து இதுக்கு ஒரு சொல்யூஷன் கொடுக்கணும்னு அவங்க போனதுனால தானே இங்க வந்து பகவான் வந்தார். சோ இங்க வந்து பகவான் சொல்றார், நான் உலகங்களை அழிப்பவற்றில் மிகப்பெரியவன். எல்லா மக்களையும் அழிப்பதற்காக நான் வந்துள்ளேன். உங்களை தவிர, பாண்டவர்களை தவிர இரு தரப்பிலும் உள்ள எல்லா வீரர்களும் அழிக்கப்படுவர். பஞ்சபாண்டவர்களை தவிர்த்து மற்ற எல்லாருமே வந்து பாத்தீங்கன்னா அழிக்கப்படுவார்கள். தர்மத்தை செய்தவர்கள் மட்டுமே நிலைநிறுத்தப்படுவார்கள். 33 பிரபுஜி. हरे कृष्णा माताजी. हरे कृष्ण प्रभुजी. तस्मात् उत्तिष्ठ यशो लभस्व जित्वा शत्रुं पुंस्व राज्यं संसृ मयि वैदे निहद पूर्वम् एव निमित्त मात्रं भव स्वय यासिन. हरे कृष्णा. ஹரே கிருஷ்ணா. சோ எல்லாருமே 2 பக்கத்துல இருக்கவங்களும் அழிக்கப்படுவார்கள். நீங்க 5 பேர் மட்டும்தான் இருப்பீங்க அப்படின்றதுனால நீ இப்ப எந்திரிச்சு போரிட தயாராகு அப்படின்றத வந்து கிருஷ்ணர் இங்க சொல்றார். சோ உனது எதிரிகளை வென்று புகழுடன் வளமாக அரசினை அனுபவிப்பாயாக. எனது ஏற்பாட்டால் இவர்கள் அனைவரும் ஏற்கனவே மரணத்தை தழுவி விட்டார்கள். எனவே நீ சவ்ய சாட்சியாக
போரில் ஒரு கருவியாக மட்டுமே செயல்படுவாய், என்னுடைய கருவியாக செயல்படுவாய். ஏன் அப்படி வந்து பகவான் சொல்றார், இவங்க ஏற்கனவே அழிந்து விட்டார்கள். பாஸ்ட், பிரசன்ட், இறந்த, நிகழ் அண்ட் வரக்கூடிய எதிர்காலம் மூன்றுமாவே பகவான் இருக்கின்றார். சோ இதெல்லாம் ஏற்கனவே நடக்க போகின்றது. இன்னும் கொஞ்ச நாள்ல வந்து பாத்தீங்கன்னா எல்லாருமே அழிய போறாங்க. சோ நான் தான் வந்து காலம்ன்றதுனால நீ வந்து என்ன பண்ணணும், வந்து போரிடுவாய். நீ வந்து ஒரு கருவியாக மட்டுமே. நீ நினைக்காத நான் சண்டை போடுறேன், நான் தான் இவங்களை கொல்றேன். இல்ல, இது ஆல்ரெடி வந்து நிர்ணயிக்கப்பட்டுச்சு, எழுதியாச்சு. அதை எக்ஸிக்யூட் பண்ற ஆளா மட்டுமே நீ இரு கிருஷ்ணா, அர்ஜுனா அப்படின்னு சொல்லிட்டு கிருஷ்ணர் அர்ஜுன் கிட்ட வந்து இந்த இதை சொல்றார் நமக்கு. 34, 35 பிரபுஜி. हरे कृष्ण माताजी। ஹரே கிருஷ்ண பிரபு. द्रोणं च भीष्मं च चित्रं च कर्णं तदान् यान् वियोधवीरान् मया अदांश त्वं जहिमां यदिष्ट युध्यस्व जेतासि रणे सपत्नान्। संजय उवाच एतत् युक्त्वा वसनं केशवस्य कृताञ्जलिर्वेपमानः किरीटी नमस्कृत्वा भूय एवाह कृष्णं कदं भीतः प्रणम्य। हरे कृष्ण माताजी। ஹரே கிருஷ்ண பிரபு. துரோணர், பீஷ்மர், ஜெயத்ரதன், கர்ணன் மற்றும் இதர மாவீரர்கள் அனைவரும் ஏற்கனவே என்னால் அழிக்கப்பட்டு விட்டனர். எனவே அவர்களை கொல்வதால் கவலைப்பட வேண்டாம். வெறுமனே போரிடுவாயாக. உனது எதிரிகளை நீ போரில் வீழ்த்திடுவாய். நீ வந்து ஒண்ணுமே பண்ண வேணாம்ப்பா, ஜஸ்ட் சண்டை மட்டும் போடுப்பா, அவ்வளவுதான், மத்ததெல்லாம் நான் பாத்துக்கிறேன். திருதராஷ்டிரரிடம் சஞ்சயன் கூறினான், மன்னா, முழுமுதற் கடவுளிடமிருந்து இத்தகு உரையை கேட்ட அர்ஜுனன் கூப்பிய கரங்களுடன் நடுங்கியபடி மீண்டும் மீண்டும் அவரை வணங்கினான். மிகுந்த பயத்துடன் குரல் தழுதழுத்த வண்ணம் அவன் கிருஷ்ணரிடம் பின்வருமாறு கூறத் தொடங்கினான். இதை கேட்ட உடனே இன்னும் பயமாயிடுச்சு அர்ஜுனனுக்கு. ஆஹா, இதெல்லாம் ஏற்கனவே நடந்து முடிஞ்சிருச்சா? அப்ப வந்து நம்ம வந்து ஒரு கருவியா மட்டும் இருக்கணும்னு சொல்றாரே கிருஷ்ணர் அப்படின்னு சொல்லிட்டு இப்ப அடுத்த வசனங்கள் பேச போறார். 36, 37 பிரபுஜி வாசிங்க. हरे कृष्ण हरे कृष्ण माताजी। ஹரே கிருஷ்ண பிரபுஜி. सदानेषु ரிஷிகேஷ. ऋषिकेश तव प्रकृत्या जगत्प्रकृष्य दुरच्यदेश राजांसि पीतानि दिशो त्रन्ति सर्वे नमस्यन्ति सित्यंसिंगा कस्माच्च तेन नमे महात्मन् करिसे ब्रह्मणो अप्यति कर्तिरे आनंद देवश जगन्निवास मश्रम सदत्त परम यत्। हरे कृष्ण माताजी। ஹரே கிருஷ்ண பிரபுஜி. 38 பிரபுஜி. तोमादि देव पुरुष पुराण तोमस्य विश्वस्य परम निदानम वेत्यासि वेत्यम स त्वां सदा त्वया तदं विश्वम् अनन्तरूप। हरे कृष्ण। ஹரே கிருஷ்ண. தேங்க்யூ பிரபுஜி. அர்ஜுனன் கூறினான், புலன்களின் அதிபதியே, உமது திருநாமத்தை கேட்பதால் உலகம் ஆனந்தம் அடைகின்றது. அதன் மூலம் அனைவரும் உம்மிடம் பற்றுதல் கொள்கின்றனர். சித்தர்கள் மரியாதையுடன் உம்மை வணங்கும் அதே சமயத்தில் அசுரர்கள் அச்சமுற்று இங்கும் அங்கும் ஓடுகின்றனர். இவை அனைத்தும் சிறப்பாக நடைபெறுகின்றது. இத பாக்குறதுக்கே ரொம்ப ஆச்சரியமாவும் இருக்கு, ஆனந்தமாவும் இருக்கு. பகவானே, மகாத்மாவே, பிரம்மாவை விட சிறந்தவரே. அவர் பிரம்மாவே வந்து அவர்கிட்ட இருந்துதான் வந்தார். சோ நீங்களே ஆதி படைப்பாளர். ஆமா, பகவான் பிரம்மா தான் எல்லாமே பண்றாருன்னா பிரம்மாவை படைத்ததே வந்து பகவான். அதனால ஆதி படைப்பாளர். எனவே அவர்கள் மரியாதை கலந்த வணக்கங்களை ஏன் உங்களுக்கு செலுத்தக்கூடாது? அதனால எல்லாரும் உங்களுக்கு ஏன் மரியாதை பண்ணக்கூடாது? நீங்க தான் ஆதி மூலம். எல்லையற்றவரே, தேவர்களின் தேவனே, அகிலத்தின் அடைக்கலமே, தாங்கள் அழிவற்றவர், எல்லா காரணங்களுக்கும் காரணம், இந்த ஜடத்தோற்றத்திற்கும் அப்பாற்பட்டவர். அதனாலதான் நம்மளுடைய பிரம்ம சம்ஹிதையில நம்மளுடைய பிரம்மதேவர் வந்து சொல்றார், ஈஸ்வர பரம கிருஷ்ண சச்சிதானந்த விக்கிரக அநாதிராதிர் கோவிந்த சர்வ காரண காரணம். எல்லா காரணத்திற்கும் காரணம் நீங்களே. நீரே ஆதிதேவர், புருஷர், மிகவும் பழமையானவர், படைக்கப்பட்ட இந்த உலகத்தின் இறுதி அடைக்கலம், அனைத்தையும் அறிந்தவரும் அறியப்பட வேண்டியவரும் நீரே. பௌதீக குணங்களுக்கு அப்பாற்பட்ட உன்னத அடைக்கலம் நீரே. எல்லையற்ற ரூபமே, பிரபஞ்ச தோற்றம் முழுவதும் தாங்கள் பரவியுள்ளீர். அதைத்தானே பகவான் சொன்னார் இல்லையா? நானே முழுமுதற் கடவுள்,
பரமாத்மாவாக பரம புருஷராக எல்லா இடத்திலும் வியாபித்திருக்கின்றேன் அப்படின்றத வந்து பகவான் சொன்னார் இல்லையா. 41, 42 பிரபுஜி. हरे कृष्ण माताजी। हरे कृष्ण। अहेरि मत्वां प्रसभं यत् उक्तं हे कृष्ण हे यादव हे सखेरि अजानता महिमानं तवेदं मया प्रमादात् प्रणयेन भावि यत् सावकाशार्थम् असत्कृतो इसे विहार शय्यासन भोजनेषु एगो अथवा यच्युत तत् समक्षं तत् क्षामये त्वाम् अहम् अप्रमेयम्। हरे कृष्ण माताजी। ஹரே கிருஷ்ண பிரபுஜி. உம்மை எனது நண்பன் என்று எண்ணிக்கொண்டு உமது பெருமைகளை அறியாமல் கிருஷ்ணா யாதவா நண்பனே என்றெல்லாம் நான் உம்மை அகந்தருடன் அழைத்துள்ளேன். இவருக்கு இப்ப பயம் வந்துருச்சு. ஆஹா, முழுமுதற் கடவுள் சாட்சாத் பகவான் விஸ்வரூப தரிசனத்தை பார்த்த உடனே எல்லா இடத்துலயும் அவர் வியாபித்திருக்கார். இப்ப ரொம்ப கில்ட்டியா ஃபீல் பண்றார். நான் ஏதாவது என்னையே அறியாம தவறா உங்களை வந்து பேசியிருந்தாலோ இல்ல எல்லாரும் முன்னாடியும் வந்து உங்களை வந்து கிண்டல் பண்ணியிருந்தாலோ என்னை மன்னிச்சிடுங்க கிருஷ்ணா. பித்தத்தினாலோ பிரேமையினாலோ நான் செய்தவை அனைத்தையும் தயவு செய்து மன்னித்தோம். பொழுதுபோக்கான கேளிக்கையின் போதும் ஒரே படுக்கையில் படுத்திருந்த போதும் அல்லது உடன் அமர்ந்து உணவருந்திய போதும் நான் தங்களை சில சமயங்களில் தனியாகவும் சில சமயங்களில் நண்பர்களுக்கு மத்தியிலும் அவமரியாதை செய்துள்ளேன். இழிவடையாதவரே, நான் அப்படி பண்ணாலும் நீங்க வந்து அது வந்து உங்களை கொஞ்சம் கூட குறைக்க போறதில்லைன்னு எனக்கு தெரியும். அதனாலதான் அவர் சொல்றார், இழிவடையாதவரே இத்தகைய குற்றங்களுக்காக தயவு செய்து என்னை மன்னிப்பீராக கிருஷ்ணா. நான் தெரியாம அதை பண்ணிட்டேன் கிருஷ்ணா, என்னை வந்து மன்னிச்சிரு கிருஷ்ணா அப்படின்னு சொல்லிட்டு சரண்டர் ஆக ஆரம்பிச்சிட்டார் அர்ஜுனன். நான் வந்து இந்த மாதிரி பண்ணதை வந்து நீங்க வந்து மனசு வச்சு கூடாது. 45 பிரபுஜி. हरे कृष्णा माताजी। ஹரே கிருஷ்ண. अदृष्ट पूर्वं ईरिषितो अस्मित् दृष्ट्वा भयेन स प्रवियत्यं मनो मे तत्येव मे तस्य देवरूपं प्रसीद वेश जगन्निवासा। ஹரே கிருஷ்ண பிரபுஜி. இதுவரை நான் என்றுமே கண்டிராத விஸ்வரூபத்தை பார்த்த பிறகு நான் மிகவும் மகிழ்ச்சி அடைகின்றேன். ஆனால் அதே சமயத்தில் பயத்தினால் எனது மனம் குழம்புகின்றது. இன்னும் பயமா இருக்கே கிருஷ்ணா. எனவே தேவர்களின் இறைவனே, அகிலத்தின் அடைக்கலமே, அகிலமே வந்து அவருக்குள்ளதான் அடைக்கலம் இல்லையா. மகாபிரளயம் நடக்கும்போது பாத்தீங்கன்னா இந்த பிக்சர் பாத்தீங்கன்னா தெரியும். சோ மகாபிரளயம் நடக்கும்போது பகவானுடைய அந்த வாயில தான் வந்து எல்லாருமே வந்து அவருக்குள்ள வந்து உரைகின்றோம் அப்படின்றத வந்து பார்க்கலாம். சோ என் மீது கருணை காட்டி மீண்டும் தங்களது தெய்வீக ரூபத்தை காட்டி அருள் புரிவீராக. இப்ப என்ன சொல்றாரு அர்ஜுனன், கிருஷ்ணா போதும், எனக்கு இதை பார்த்தோன்னே ரொம்ப பயமா இருக்கு. நீங்க வந்து உங்களுடைய அந்த தெய்வீக ரூபமான 4 கை ரூப நாராயண ரூபத்தை எனக்கு காட்டுங்க. அதற்கப்புறம் அந்த 2 கையாக இருக்கக்கூடிய கிருஷ்ண ரூபத்தில் மீண்டும் வந்துருங்க. எனக்கு ரொம்ப பயமா இருக்கு அப்படின்னு சொல்றாரு. 46, 48, 49 பிரபுஜி. हरे कृष्ण माताजी। हरे कृष्ण प्रभुजी। किरीटिनं कथिनं चक्रहस्तम् इच्छामि त्वां द्रष्टुम् अहं तथैव रूपेण चतुर्भुजेन सहस्रबाहुः विश्वमूर्ते न वेद यज्ञात् यजनैत् न दानैत् न च क्रियाभिर्न तपोभिरुग्रैः एवं रूपक शक्य अहं भूलोके द्रष्टुं स्व अन्येन गुरु प्रवीर मा देव्यदा मा च विमूढ भावो दृष्ट्वा रूपं घोरं ईतृं ममेतं व्यपेतमिह प्रीतमना पुनस्त्वं तत् एव मे रूपम् इदं प्रवश्य। हरे कृष्ण माताजी। हरे कृष्ण प्रभुजी। விஸ்வரூபமே, 1000 கரங்களுடைய இறைவனே, தலையில் மகுடத்துடனும் கைகளில் சங்கு சக்கரம் கதை மற்றும் தாமரை மலருடனும் விளங்கும் உமது 4 கை உருவில் உம்மை காண நான் விரும்புகின்றேன். உம்மை அந்த ரூபத்தில் காண நான் பேராவல் கொண்டுள்ளேன். உங்களுடைய இந்த விஸ்வரூப தரிசனத்தை பார்த்தாச்சு. நீங்க சொன்னீங்க இல்லையா, சிரோதகசாயி விஷ்ணு நின்ற ரூபத்தில் 4 கை ரூபத்தில் அந்த தரிசனத்தை பார்க்கணும்னு எனக்கு ஆவலாக இருக்கிறது. குரு வம்ச வீரர்களில் சிறந்தவனே, எனது இந்த விஸ்வரூபத்தை உனக்கு முன் யாரும் என்றும் கண்டதில்லை. இது வந்து பகவான் கிருஷ்ணர் வந்து அவருக்கு சொல்றார். 46 வரைக்கும் அவர் வந்து ரெக்வஸ்ட் பண்றார். 48ல வந்து பகவான் பேசுறார். 47ல இருந்து பேசுறார். இங்க 48 படிக்கிறோம். ஏனெனில் வேதங்களை படிப்பதாலோ யாகங்களை செய்வதாலோ தானங்களாலோ தவங்களாலோ புண்ணிய செயல்களாலோ
எனது இந்த உருவத்தை ஜட உலகில் காண்பது என்பது இயலாததாகும். இந்த ஆன்மீக உலகத்தில் பாசிபிள், எல்லாருமே நாராயண ரூபத்துல இருப்பாங்க. சோ இந்த ரூபத்தை இந்த ஜட உலகில் இதை பார்ப்பது கடினம். ஆனாலும் எப்படி வந்து அர்ஜுனனுக்கு வந்து இந்த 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 பூன் இந்த இது கிடைச்சது அப்படின்னு பாத்தீங்கன்னா வரம். ஏன்னா பகவான் கிருஷ்ணர் மேல பொறாமை இல்லாத உண்மையான நண்பன்றதுனால பகவான் வந்து அந்த ஞானத்தை அந்த விஸ்வரூபத்தை காட்டுவார். எனது இந்த கோரமான உருவத்தை கண்டு நீ மிகவும் பாதிக்கப்பட்டு குழம்பி உள்ளாய். பகவான் பக்த வச்சல. So பக்தனுக்கு சின்னதா வந்தாலும் உடனே அவர் வந்து ரொம்ப ஃபீல் பண்ண ஆரம்பிச்சுவார். நீ பயப்படுறக்கன்னா அதனால நான் என்ன பண்றேன், என்னுடைய பழைய அந்த ரூபத்தில் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு இது முடிவு பெறட்டும், இந்த விஸ்வரூபம் முடிவு பெறட்டும். அது அவருடைய ஞாபகத்துல இருந்து அழிச்சிடுவார் பகவான். என் பக்தனே எல்லா குழப்பங்களிலிருந்தும் விடுபடுவாயாக அப்படின்னு சொல்லிட்டு அவர் என்ன பண்றார், அந்த குழப்பத்துல இருந்து விடுபட வைக்கிறார். அமைதியான மனதுடன் நீ விரும்பும் உருவத்தை தற்போது நீ காணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த 4 கை ரூபமான சிரோதகஷாய் விஷ்ணு பரமாத்மாவாக நமக்குள்ள வீற்றிருக்கின்றார் பகவான். ஒரு கையில சங்கு, இன்னொரு கையில சக்கரம், ஒரு கையில வந்து கதை, இன்னொரு கையில வந்து தாமரை மலர். இந்த ரூபத்துல ரொம்ப அழகா வந்து பகவான் வந்து அர்ஜுனனுக்கு வந்து காட்சியளிக்கிறார். 50வது ஸ்லோகம் பிரபுஜி. हरे कृष्ण माताजी। हरे कृष्ण प्रभुजी। संजय उवाच यजुनं वासुदेवस्ततोक्त्वा स्वकं रूपं दर्शयम् आस भूयः आश्वासयाम् आस सभीदम् उक्त्वा पुनः सौम्य बभूत् महात्मा। புன சௌமிய வபுர் மகாத்மா. ஹரே கிருஷ்ண பிரபு. திருதராஷ்டிரிடம் சஞ்சயன் கூறினான், புருஷோத்தமரான முழுமுதற் கடவுள் கிருஷ்ணர் அர்ஜுனனிடம் இவ்வாறு பேசிய பிறகு 4 கரங்களை உடைய தனது சுய உருவையும் இறுதியில் 2 கரங்களுடனான உருவையும் காட்டி அச்சமுற்று இருந்த அர்ஜுனனை உற்சாகப்படுத்தினார். பக்தனை வந்து பயத்துல இருந்து மீட்டு எடுத்து அவர் வந்து உற்சாகப்படுத்தினார் அப்படின்றத வந்து நமக்கு பார்க்கலாம். 51, 52 பிரபுஜி. हरे कृष्ण माताजी। हरे हरे कृष्ण। कृष्ण। हरे अर्जुन कृष्ण। उवाच तिष्ठ्वेदं मानुषं रूपं तव सौम्यं जनार्दन इदानीम् अस्मि संसुप्त सासेद प्रकृतिं तदा सूदर्शनम् इदं रूपं भगवान वाच। भगवान् वाच सूदर्शनम् इदं रूपं दृष्ट्वान् असियन् मम देव अप्यस्य रूपस्य नित्यं दर्शन कांक्षिणः। हरे कृष्ण। हरे कृष्ण। கிருஷ்ணரை அவரது உண்மையான உருவில் கண்டபோது அர்ஜுனன் கூறினான், ஓ ஜனார்தனா, இப்பதான் எனக்கு வந்து மூச்சே வருகின்றது. மனிதனை போன்று தோன்றக்கூடிய மிகவும் அழகான இந்த உருவத்தை கண்டு எனது மனம் தற்போது அமைதி அடைந்துள்ளது. விஸ்வரூபம் எல்லாத்துக்குள்ளயும் நீங்க இருக்கீங்கன்னா அந்த ரூபத்தை பார்த்து எனக்கு ரொம்ப பயமா இருந்தது கிருஷ்ணா. இப்ப எனக்கு வந்து பாத்தீங்கன்னா இப்பதான் சாந்தமா இருக்கு, அமைதியா இருக்கு. நான் எனது சுய இயல்பினை மீண்டும் அடைந்துள்ளேன். புருஷோத்தமரான முழுமுதற் கடவுள் கூறினார், எனது அன்பு அர்ஜுனா, இப்போது நீ பார்க்கும் இந்த உருவம் காண்பதற்கு மிகவும் அரிதானது. பிரியமான இந்த உருவத்தை தரிசிப்பதற்கான வாய்ப்பை தேவர்களும் எப்போதும் நாடுகின்றனர். அவங்களும் வந்து எப்பவும் பார்க்கணும்னு நினைப்பாங்க. ஆனா இது எல்லாருக்கும் கிடைக்கக்கூடியது அல்ல. அவருடைய உண்மையான பக்தனுக்கு மட்டுமே, அவருடைய கருணையினால் மட்டுமே இந்த ரூபம் கிடைக்கின்றது. 54வது பிரபுஜி. हरे कृष्ण माताजी। भक्त्या तौ अनन्यया शक्य अहम् एवं विदो अर्जुन ज्ञानदं दृष्टं सा तत्तेन प्रेष्टं सा परन्दभ। हरे कृष्ण। हरे कृष्ण प्रभु। யாரும் வாசிக்க ட்ரை பண்ணீங்க, அடுத்து கடைசி ஸ்லோகம் வாசிங்க பிரபுஜி. எனது அன்பு அர்ஜுனா, உன்முன் நிற்கும் என்னை கலப்படமற்ற பக்தி தொண்டினால் மட்டுமே இது போன்று நேரடியாக காணவும் புரிந்து கொள்ளவும் முடியும். அர்ஜுனன் வந்து பாத்தீங்கன்னா கலப்படமற்ற ஒரு பக்தி சொன்னதுனால மட்டுமே இந்த ரூபத்தை பார்க்க முடியுது. இவ்வழியில் மட்டுமே என்னை பற்றிய உண்மையின் ரகசியங்களை முன்னால் அறிந்து கொள்ள முடியும். இந்த மாதிரி மட்டும்தான் வந்து பாத்தீங்கன்னா பகவானை பத்தி அறிந்து கொள்ள முடியும் அப்படின்ற வந்து அர்ஜுனன் நீங்க சொல்றார். அர்ஜுனனுக்கு கிருஷ்ணன் சொல்றார். வாசிங்க பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா. கடைசி ஸ்லோகம். हरे कृष्ण माताजी। हरे कृष्ण। मत् कर्म मत् परमो मत् भक्तः संजवर्जितः निर्वैर सर्वभूतेषु यजमान एदि पांडव। प्रभु। श्रीमद् भगवद्गीतासु उपनिषत्सु
ब्रह्म विद्यायां योग शास्त्रे श्री कृष्णार्जुन वंशवादे विश्वरूप दर्शन योगो नाम एकदोष अध्याय हरि ओम। हरे कृष्ण माताजी। தேங்க்யூ பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா. எனது அன்பு அர்ஜுனா, எவனொருவன் எனது தூய பக்தி தொண்டில் ஈடுபட்டுள்ளானோ, பலநோக்கு செயல்கள் மற்றும் மனக்கற்பனைகளின் கலங்கங்களிலிருந்து முற்றிலும் விடுபட்டுள்ளானோ, எனக்காக செயல்படுகின்றானோ, என்னை தனது வாழ்வின் பரம இலக்காக வைத்துள்ளானோ மற்றும் எல்லா உயிர்களிடத்திலும் நண்பனாக உள்ளானோ, அவன் நிச்சயமாக என்னை வந்தடைவான். பகவான் எல்லா அத்தியாயத்திலும் பக்தி யோகத்தோட சிறப்பை சொல்றார். சோ இங்க வந்து பாத்தீங்கன்னா, நமக்குன்னு ஒரு ஸ்பெகுலேஷன் இல்லாம, ஒரு மனக்கற்பனை இல்லாம நம்ம வந்து பகவான் மேல தூய பக்தி தொண்டு செய்து, எந்த பலன்களையும் எதிர்பார்க்காம அனன்ய பக்தி செய்து தொண்டு செய்து, அவருக்காகவே நாம் நம்முடைய வாழ்க்கையை வந்து இது பண்ணி பகவானிடத்தில் வந்து நம்மளால சேர முடியும் அப்படின்றத பார்க்கிறோம் நம்ம இங்க. சோ அப்படிப்பட்டவன் வந்து என்னையே பரம இலக்காக வைத்துள்ளான். எல்லா உயிர்களிடத்திலும் நண்பனாக உள்ளான். ஏன்னா அவனுக்கு தெரியும் நம்ம கிட்ட எப்படி ஆத்மா பரமாத்மா இருக்காங்களோ, அது போல எனக்கு முன்னாடி இருக்கக்கூடிய ஈவன் மனித இனம் இல்லாத விலங்குகளிடத்திலும் அவன் அதே அன்பை வந்து செலுத்துவான். சோ அவன் நிச்சயமாக பகவானை வந்து அடைகின்றான் அப்படின்றது வந்து பகவான் இங்க அடுத்து ப்ராமிஸ் பண்றாங்க. சோ இன்னைக்கு வந்து நம்ம பார்த்தது பிரபஞ்ச தோற்றம், விஸ்வரூப சந்தர்சன யோகம் அப்படின்னு பாக்குறோம். சோ அர்ஜுனர் தனது விஸ்வரூப தரிசனத்தை காட்டும்படி கிருஷ்ணரிடத்துல வந்து ஒரு வேண்டுகோள் வைக்கின்றார். எனக்கு அந்த தகுதி இருந்தால் எனக்கு அந்த இதை நீங்க காட்டணும் அப்படின்னு பகவான் கிருஷ்ணர் அதை பத்தி விளக்கம் சொல்கின்றார். இதுக்குள்ள பார்ப்பா பிரம்மர் சிவபெருமான் எல்லாரையும் நீ பாப்ப அப்படின்னு சொல்லிட்டு அதை பத்தின விளக்கம் வச்சிருக்கார். அதை பார்த்ததுக்கு அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா அர்ஜுனனுக்கு வந்து பாத்தீங்கன்னா அவர் என்னெல்லாம் பகவான் சொன்னாரோ அதெல்லாம் இருக்கு. சோ அவரால் நம்ப முடியவில்லை. சோ பகவான் கிட்ட வந்து ரொம்ப கொஞ்சம் டைம் ஆக ஆக அவர் என்ன பண்றாரு, எல்லா இடத்துலயும் பகவான் வியாபித்து இருக்கின்றார். அதனால விழுந்து விழுந்து கும்பிடுறாரு எல்லா திசைகளிலும். கடைசியில என்ன சொல்றாரு, பகவானே எனக்கு இந்த ரூபம் வந்து பார்க்கனா ரொம்ப அரிதாக இருக்கு, ஆனந்தமா இருக்கு, ஆனா பயமா இருக்கு, ஆச்சரியமாவும் இருக்கு, குழப்பமா இருக்கு, ஆனா இப்ப எனக்கு பயமா இருக்கு. நீங்க வந்து பாத்தீங்கன்னா உங்களுடைய சாதாரண அந்த 4 கை ரூபத்தில் வந்து எனக்கு வந்து தரிசனம் கொடுங்கள். அதுக்கப்புறம் 2 கை ரூபத்தில் பகவான் வந்து பகவான் பக்த வச்சனம் இல்லையா, பக்தன் பயப்படுறான உடனே என்ன பண்றாரு, அவரு சாதாரண ரூபத்தில் வருகின்றார். அர்ஜுனன் ஜபங்களை செய்கின்றார். கடைசியில வந்து எப்படிப்பட்டவர்கள் வந்து பகவானை அடைய முடியும்ன்ற ஸ்லோகத்தோட பகவான் வந்து வாஞ்சகல்பதருப்யஸ்ய கிருபா சிந்துஸ்ய வச்ச பதிதானா பாவனேப்யோ வைஷ்ணவேப்யோ நமோ நமக. அனந்த கோடி வைஷ்ணவ விருந்த की जय. नामाचार्य श्रील हरिदास ठाकुर की जय. जगत गुरु श्रील प्रभुपाद की जय. नित्य गौर प्रेम हरि कृष्ण.